ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம ரேப்போ நிறுவனத்தோட வயர்லெஸ் கீபோர்டு மவுஸ் காம்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். என்னோட சேர்ந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு மிஸ்டர் குட்டி சாத்தானோ வந்திருக்கிறாரு. ஹலோ கைஸ், அவரோட சேர்ந்து இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைஃப் ஸ்டைல் தமிழ். கீபோர்டு ரொம்ப சின்னதாக இருக்குதே. ஆமாம், இது வந்து காம்பேக்ட் கீபோர்டு. இதில் ரெகுலர் கீபோர்டில் வர்ற இந்த நம்பர் பேனலுங்கிறது இருக்காது. சின்னதாக இவ்வளோ தான் இருக்கும். நம்பர் வேணும்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பர்ஸை தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். மவுஸ் நல்லா கைக்கு அடக்கமாக இருக்குது. இந்த மாதிரி வயர்லெஸ் கீபோர்டு தான் நெட்டில் நிறைய பார்த்துருக்கேனே. என்ன அது பெருசாக இருக்கும், இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அவ்வளோதானே? அது மட்டும் இல்லை, மற்ற கீபோர்டில் இல்லாத ஒரு சின்ன ஸ்பெஷல் இந்த கீபோர்டில் இருக்குது. மற்ற கீபோர்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ரிசீவரை வந்து நம்ம லேப்டாப்லேயோ பிசிலேயோ மாட்டிடுவோம். அது வழியாக இந்த கீபோர்டு வந்து ஒர்க் ஆகும். இதில் இதுவும் பண்ணலாம். இது போக இதில் ப்ளூடூத்தும் இருக்குது. இந்த கீபோர்டு மவுஸோட ரிசீவர் வழியாக ஒரு டிவைஸையும் ப்ளூடூத் வழியாக 3 டிவைஸையும் நீங்கள் பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது மூலமாக 4 டிவைஸை நீங்கள் இந்த கீபோர்டு மவுஸோட பேர் பண்ண முடியும். இந்த கீபோர்டை வந்து பிளாஸ்டிக்கில் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் பிளாஸ்டிக்காக தெரியுது. அதாவது அவ்வளோ இன்னும் கொஞ்சம் தரமான பிளாஸ்டிக் போட்டு பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி தோணுது. மற்றபடி கீஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்குது. அதெல்லாம் நல்லா ரெஸ்பான்சிவாகவும் இதாகவும் இருக்குது. பின்னால் தான் எனக்கு ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னா, இந்த பேட்டரி போடுற லாக்கு இது மட்டும் எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா லாக் நல்லா டக்குன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கலாம்னு சொல்லி தோணுது. பட் விழலை, ஆனால் விழுந்துருமோ லேசாக தொட்டாக்கிட்ட இதாகிருமே. ஏன்னா ட்ராவல்லாம் பண்ணும்போது உள்ளே போகும்போது குதிச்சிச்சுன்னா இது கலண்டு விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. மவுஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காம்பேக்டான மவுஸு. நமக்கு இப்படி பிடிச்சா உள்ளங்கையில் பிடிச்சாலே இவ்வளோ கேப் இருக்குது. இந்த அளவுக்கு தான் மவுஸ் இருக்குது. பட் ஆனால் நல்லா ஒர்த்தாக இருக்குது. குவாலிட்டி வைஸாக எதுவுமே நம்ம பிரச்சனை சொல்ல முடியாது. ஸ்க்ராலிங் நல்லா தான் இருக்குது. கிளிக்லாம் வந்து சவுண்டே இல்லை, சுத்தமாக சவுண்டே இல்லை. மவுஸ் வந்து 1300 DPI அப்படிங்கிறதுனால அதோட அக்யூரசியில் வந்து நல்லாவே இருக்கும். அதில் வந்து பெருசாக குறையெல்லாம் இருக்காது. இதுக்கு சார்ஜ் எதுவும் போடணுமா? இந்த கீபோர்டுக்கும் மவுஸுக்கும் ஒவ்வொரு AA பேட்டரி வந்து போடுற மாதிரி இருக்கும். இந்த கீபோர்டு மவுஸுக்கு 3 வருஷ லிமிடெட் ஹார்ட்வேர் வாரண்ட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கீபோர்டு அண்ட் மவுஸை இந்த மொபைலோட எப்படி பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல மவுஸில் உள்ள பேட்டரிலாம் போட்டுட்டு இங்கே ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குல்ல, அதில் வந்து ஆன் வந்து பண்ணிக்கோங்க, வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே ப்ளூடூத் ஆப்ஷன் போயிட்டு ப்ளூடூத்தை வந்து எனேபிள் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இங்கே ஃபங்க்ஷன் கீ, இதில் இருக்க கீழே இருக்க ஃபங்க்ஷன் கீயும் இதில் இருக்க நம்பர் 1 ரெண்டையும் சேர்த்த மாதிரி ஒரு 3 செகண்ட்ஸ் கழுத்தி பிடிங்க. கீழே வந்து வந்துருச்சு. இதில் இருக்குல்ல ரேப்போ 3KB, இதுதான் வந்து இந்த கீபோர்டோட இது. ஸோ இப்போ போய் நீங்கள் இதை பேர் பண்ணுங்கள். ப்ளூடூத்தோட ரெக்வஸ்ட் வந்திருக்கு, பேர் பண்ணவான்னு கேட்குது. ஓகே, பேர் பண்ணுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வந்து ரேப்போட பேராக இருக்குது. மவுஸ் எப்படி பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மவுஸில் இப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா, கீழே இங்கே வந்து ப்ளூடூத் பட்டன் தெரியுதா, இந்த ப்ளூடூத் பட்டனை வந்து அழுத்தி பிடிங்க. அதே மாதிரி ஒரு 3 செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயும் வந்துருச்சு. இதே தான் ரேப்போ 3MS. 3 மீட்டர்ஸ் 5 மீட்டர்ஸ் அப்படிங்கிறது எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே செலக்ட் ஆகிடுச்சு. ரேப்போ 3 மவுஸ் படம் போட்டிருக்குது, இதில் கீபோர்டு படம் போட்டிருக்கு. ஸோ இப்போ ரெண்டுமே இதாகிடுச்சு. நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிடலாம். ஸோ இங்கே வந்து இப்போ பேக் வரணும் அப்படின்னா இது ஆன் பண்ணிங்கன்னா பேக் வந்துடும். மறுபடியும் பேக்கு அது எது வேணுமோ அப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். பாட்டெலாம் போட்டால் காப்பி ரைட் ஆகும், வேண்டாம். இந்த ரேப்போ 8000M வயர்லெஸ் கீபோர்டு மவுஸோட ப்ளஸஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த கீபோர்ட் மவுஸ் காம்போவில் ரிசீவர் ஆப்ஷன் மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ ப்ளூடூத் டிவைஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் இந்த கீபோர்ட் மவுஸை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது, இதை நீங்கள் விண்டோஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், மேக்குக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக இந்த கீபோர்டோட 4 டிவைசஸை வந்து நீங்கள் பேர் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கான ஷார்ட்கட் கீஸ் அழுத்தது மூலமாக மாற்றி நீங்கள் டிவைசஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட நெகட்டிவ்லாம் நான் சொல்கிறேன். சொல்லுங்கள் சார். பாயிண்ட் நம்பர் 1, பாஸ் சொன்ன மாதிரி இதோட பிளாஸ்டிக்கை இன்னும் கொஞ்சம் தரமாக பண்ணியிருக்கலாம். ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா இதோட ரேட்டு. இதோட ஒரிஜினல் ரேட்டு 1699 ரூபா தான். ஆனால் இது அமேசானில் விற்கிற வீணா போன செல்லர் எவனோ ஒருத்தன் இதோட ரேட்டை மேலே இங்கேயும் ஏற்றி இறக்கிட்டே இருக்கான். அதாவது 1700 இருக்கிற இதோட ரேட்டை 2 நாளைக்கு ஒருக்க 2500, 2600, மறுபடியும் திரும்ப 1700ன்னு ஏற்றி இறக்கி விளாண்டுட்டு இருக்கான். அதனால் இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க 1700 ரூபாய்க்கு எப்போ வருதோ இல்லை அதோட கம்மியாக எப்போ கிடைக்குதோ அப்போ வாங்குங்க. அடுத்த விஷயம் தான் ரொம்ப முக்கியமானது. ரெகுலராக வீட்லையோ இல்லை ஆஃபீஸ்லையோ ஒரே இடத்துல வச்சு தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கீபோர்டு வாங்குறத விட
ஒரு ஃபுல் சைஸ் இருக்கிற கீபோர்டே வாங்கிக்கோங்க. இந்த கீபோர்டு யாருக்கு செட் ஆனால், எனக்கு கம்ப்யூட்டர் டேபிளே ரொம்ப சின்னது, ஸோ எனக்கு சின்ன கீபோர்டு போதுமானது, எனக்கு நம்பர்ஸ்லாம் ரொம்ப தேவையில்லை, அதோட யூசேஜ்லாம் அவ்வளோவா இருக்காது அப்படிங்கிறவங்களுக்கும், குறிப்பாக இது யாருக்கு இன்னும் நல்லா செட் ஆகும் அப்படின்னா ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீபோர்டு எடுத்து உள்ளே வச்சுட்டு எங்கே போய் உட்காந்துருங்களோ டக்குன்னு எடுத்து வச்சு நீங்கள் பாட்டு டைப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்கிறதால லாங்காக டைப் பண்ணுவீங்க, ஆனால் கையில் மொபைல் தான் இருக்குது அப்படின்னா கூட அந்த மாதிரி சமயத்தில் கூட இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்பா இது என்ன நெகட்டிவ் பாயிண்ட்டா? இல்லை தான், பரவாயில்ல இருக்கட்டும். இந்த ரேப்போ 8000M கீபோர்டு மவுஸ் காம்போக்கு லைஃப் ஸ்டைல் தமிழோட ஸ்டார் ரேட்டிங் என்ன அப்படின்னா 3.25 இல்லை 4 ஸ்டார் கொடுக்கலாம். இந்த கீபோர்டு மட்டும் இல்லாமல் இன்னும் சில நல்ல கீபோர்ட்ஸோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். Lifestyle Tamil.